வருது அப்படின்றத நான் பேசுறேன். ஆஹ் இந்த 3 ஜூலியா கிறிஸ்தவ எடுத்துக்காட்டுற இந்த 3 எதிர்ப்பு தன்மைகள், அதுல எனக்கு இரண்டாவது எதிர்ப்பு தன்மையும் 3வது எதிர்ப்பு தன்மையும் முக்கியமானதாக பட்டது. அது என்ன அப்படின்னா தமிழ் சூழல்ல அல்லது இந்திய சூழ்நிலையில பன்முகமான சிக்கல்கள் உள்ள இந்திய சூழ்நிலையில இந்த மன அலசல் தன்மையும் படைப்பு தன்மையும் ஒருங்கே பெற்றவர்கள் அப்படின்ற மாதிரி தான் நான் இது பண்றேன். இந்த தனியா இல்லை, இங்க மன அலசல்காரர்கள் இங்கே தனியாக இல்லை. யார் யாரெல்லாம் தமிழவன் ஐயா அவர்கள் குறிப்பிடுவதை போல அல்லது ஜூலியா கிறிஸ்தவ குறிப்பிடுவதை போல ஒரு தனியாக இருந்து, அதாவது இந்த பொது ஜன சமூக கூட்டத்திலிருந்து விலகி அல்லது பத்திரிகை அல்லது கவர்ச்சிகரமான எழுத்து மரபிலிருந்து விலகி ஒரு கோபத்தன்மையோடு இந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளை பார்த்து எழுதுகிறார்களோ அவர்களே மன அலசல்காரர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படின்றதுதான் ஒரு பேர் உண்மையான இதுவா இருக்கு, நிகழ்வா இருக்கு. அப்போ அந்த தமிழவன் அவர்கள் கட்டுரையினுடைய ஒரு இடத்துல குறிப்பிடும் போது என்னுடைய படைப்புகள் எதுவுமே உணர்ச்சியிலிருந்து விலகக்கூடிய தன்மையில தான் இருக்கும். நான் அந்த ஒரு தெளிவுல இருந்துதான் நான் என்னுடைய படைப்புகளை படிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த ஒரு இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல உணர்விலிருந்து விடுபடுதல் அப்படின்றது ஒரு பிரச்சனையினுடைய ஆழமான உளவியல் தன்மைகளை புரிந்து கொள்வதற்கான ஒரு விலகல். அது மதத்தில் விழுந்து கிடக்கிறோம், ஜாதியில் விழுந்து கிடக்கிறோம், அல்லது அடையாள சிக்கல்களில் விழுந்து கிடக்கிறோம், அல்லது இந்த கட்டுரை சுட்டுக்காட்டுவது போல பெரிய பெரிய திரைப்பட பிம்பங்கள் மீது விழுந்து கிடக்கிறோம். இதுக்கு யார் விதிவிலக்கு இல்லை அப்படின்னா இன்றைய ஒரு பெரு முதலாளிய சூழ்நிலையில பெரும்பாலான எழுத்தாளர்கள் இந்த அடையாள சிக்கல்களில் விழுந்து விடுகிறார்கள். ஏதோ ஒரு வகையில சாதி மத இதுக்குள்ளார இருந்துடுறாங்க. இதனாலதான் இங்க இந்து மதம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகாரமான அளவுல நவீன வடிவங்களை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இது எல்லாமே உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிலையில தான் என்னுடையது, என்னுடைய அடையாளம், நான் என்னை எப்படி வெளிக்காட்டுவது, இந்த மோசமான ஒரு சூழ்நிலையில என்னை தகவமைத்துக் கொள்ளுகின்ற தந்திரோபாயம் என்ன அப்படின்ற எதுக்குள்ளாரதான் ஒரு உணர்ச்சி அப்படின்றது வெளிப்படுறதா நான் பாக்குறேங்க ஐயா. அதனால அறிவு சார்ந்த எழுத்துக்கு பயணமாதல் என்பதே ஒரு வகையில மன அலசல் சார்ந்த அவதானிப்புகளுக்கான இடம் என்று நான் கருதுகிறேன். அதனால இங்க இந்திய சூழ்நிலையில் படைப்பை அதாவது ஒரு சோதனைகரமான படைப்பை எழுதுபவர்கள் மன அலசல்காரர்களாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா அவ்வளவு மன அழுத்தங்களை இந்திய ஒரு அரசியல் அமைப்பும் பண்பாட்டு அமைப்பும் வாழ்க்கை முறையும் பொருளாதார அமைப்பும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இவர் ஐயா பெரியாரும் அம்பேத்கரும் இணைய வேண்டிய தேவை நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒப்புக்கொள்வதன் அடியாக இந்த ஒரு பரிச்சார்த்தமாக எழுதக்கூடிய, விலகு நின்று எழுதக்கூடிய, ஒரு கோபத்தை உள்ளே தகித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளுமை அப்படின்றவங்க அவங்கதான் என்ன பண்றாங்கன்னா ஒரு சமூகத்தினுடைய உள்ளார்ந்த வரைபடத்தை வரைகிறார்கள். தமிழுணர்வின் வரைபடம் அப்படின்ற அந்த ஞாபகம் இப்ப எனக்கு வருது. அந்த வரைபடத்தை அதாவது ஒரு ஸ்கேன் செஞ்சு பாக்குற மாதிரி, ஒரு எக்ஸ்ரே செஞ்சு பாக்குற மாதிரி சமூகத்தினுடைய அவலங்களை அல்லது இந்த அவலங்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை காண்பதற்காக அவங்க ஒரு ஸ்கேனிங் பண்றாங்க. அந்த ஸ்கேனிங் யாருகிட்ட வெளிப்படுதுன்னா யாரு தனி மனிதர்களாக இருந்து கோபத்தோடு அல்லது அக்கறையோடு விலகி நின்று எழுதுகிறார்களோ அவர்கள்கிட்ட இருக்கு. எனக்கு ஒரு பெரிய அதிசயமா பட்டது. உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க, தமிழ் உணர்வாளர்களே ஒன்றுபடுங்கள் அப்படின்னு ஒரு மரபுல இருந்து விலகி ஒன்றுபடுதலில் இருந்து விலகி தனியாக நிற்றல், தனியாக யோசித்தல், தனியாக இலக்கியங்களை படைத்தல், அந்த இடத்த இந்த கட்டுரை வலியுறுத்தல். இது ஒரு பெரிய இதுதான் ஒரு கலக குரல்னு நினைக்கிறேன். இந்த கட்டுரை அந்த கட்டுரையினுடைய பேசுபொருளுக்கு ஒரு உதாரணமாக இருக்கு. பேசுபொருளுக்கே இந்த கட்டுரை எதை பேசுகிறதோ அந்த பேசுகின்ற அந்த பேசுபொருளுக்கு சான்றாக இந்த கட்டுரையே இருக்கு அப்படின்றதான். இந்த கட்டுரை வெறுமனே ஜூலியா கிறிஸ்தவனுடைய எதிர்ப்பு சிந்தனைகளை நமக்கு அறிமுகப்படுத்துவதாக மட்டும் இல்லை, அல்லது தமிழ் சமூகத்தினுடைய அல்லது இந்திய சமூகத்தினுடைய சிக்கல்களை பேசுவதாக மட்டும் இல்லை. அதே போல இந்த எழுத்தாளர்கள் எவ்வளவு கோணங்கித்தனங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத சொல்லுவதாக மட்டும் இல்லை. அதாவது உலக தொழிலாளர்களே ஒன்றுபடும்
ஒரு காலத்தினுடைய தேவை. அது பல்வேறு வகையான சிக்கல்களை தனக்குள்ளார இழுத்து போட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அப்படி நம்ம சொல்லிட முடியாது. அது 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 ஒரு வகையான தேவைதான். அதை தாண்டியும் என்ற விஷயம் இந்த கட்டுரையினுடைய பல இடங்கள்ல இருக்கு. பல்வேறு மேலை கோட்பாட்டர்களுடைய பெயர்களையும் அவர்களுடைய ஆக்கங்களையும் அவர்களுடைய எதிர்ப்பு சிந்தனைகளையும் சொல்லி அதிலிருந்து நாம் தாண்ட வேண்டியிருக்கு. அதற்கு ஒரே ஊன்றுகோல் மொழி மட்டும்தான். மொழியை மாற்றுவது அப்படின்றது. இந்த கட்டுரை தமிழ் உணர்வாளர்களே ஒன்றுபடுங்கள் என்ற மரபான மொழியிலிருந்து மாறி ஒரு மொழியை பயன்படுத்துபவன் அல்லது மொழியை ஒரு தாய்மொழியில் பிறந்தவன் தன்னுடைய தாய் மூலமாக எழுத்தை கை கொள்ளும் போது அவன் கை கொள்ளுகின்ற புதிய உத்திமுறைகள் அப்படின்றது தனியா இருக்கும் போதுதான் சாத்தியம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா வலியுறுத்துது. அந்த வகையில இந்த கட்டுரையினுடைய பாடுபொருளுக்கு பேசுபொருளுக்கு உதாரணமாக இந்த கட்டுரையே இருக்கிறதா நான் கருதுறேன். ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு இந்திய சமூகத்தினுடைய பெருவழின்னு சொல்றாங்கல்ல, அதனுடைய சிதைவை இது புரிய வைக்குது. சிதைவையும் அதனுடைய நுட்பங்களையும் புரிய வைக்குது. பெரியார் ஒரு பெருங்கலாச்சாரத்திற்கு எதிரானவர் அப்படின்றத சொல்லுகின்ற இந்த கட்டுரையில் இந்த சிறு கலாச்சாரத்தை உடைச்சுக்கிட்டே வரும்போது அதனுடைய அடிப்படை அழகாகவும் கடைசி அழகாகவும் இந்த எழுத்தாளர் தனித்து நிற்கின்ற சோதனை முயற்சியில் ஈடுபடுகின்ற எழுத்தாளர் அப்படின்றத வைக்குது. இந்த இடத்துக்கு யார் அல்லது எவர்கள் அல்லது எந்த குழுவினர் ஆதரவு அளிக்கிறார்களோ அவர்கள் இந்திய சமுதாயத்திற்குள் தொற்றி இருக்கின்ற இந்த கேடுகளை, இந்த நோய்களை அகற்றுவதற்கான ஒரு முக்கியமான பணியில் ஈடுபட முடியும் என்பதை கூறி நம்மை அழைப்பதாக இந்த கட்டுரை இருக்கிறது என்று சொல்லி, அந்த வகையில எனக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான கட்டுரையா. அதாவது நான் எப்படி செயல்பட வேண்டி இருக்கிறது, என்னுடைய உலகத்துக்குள் இந்த தன்னடையாள சிக்கல்களை எப்படி நான் முதிர்க்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு எனக்கும் தனிப்பட்ட வகையில ஒரு பாடமாக இருக்கிற வகையில இந்த கட்டுரை மிக முக்கியமானதாக கருதுறேன் ஐயா. மிக்க நன்றி. பேராசிரியர் கந்தசாமி அவர்கள் எதிர்ப்பு சிந்தனை என்று சொல்லக்கூடிய இந்த கட்டுரையே அந்த பேசுபொருளுக்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது. நான் பல சமயங்கள் நினைத்து பார்ப்பேன். பெரியார் அவர்கள் திராவிடர் கழகம் என்கின்ற ஒரு அமைப்பின் கீழாக எந்த தேர்தலிலுமே, அதாவது மாநில அல்லது இந்திய அளவிலே அவருடைய கட்சி உறுப்பினர்கள் நின்றதாக எனக்கு சான்று அதிகமாக இல்லை. ஆனா அவர் அவருடைய பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளிலே அவர் நிர்வாக பொறுப்பில் இருந்திருக்கிறார். ஆனா ஏன் அவர் இந்த பொதுமக்கள் வாக்களிக்கக்கூடிய தேர்தலில் நிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்ற போது அங்க நாம ஓரளவுக்கு சமரசம் ஆகிவிடுவோமோ, ஆகக்கூடாது அப்படிங்கிற அந்த துணி காரணமாகத்தான் அவர் என்ன செய்யல, வாக்குகளை நம்பி இருக்கக்கூடிய தேர்தலை அவர் சந்திக்க விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரிதான். ஆனா அந்த தன்மையில தான் நமக்கு அண்ணா அவர்களும் அவருடைய சொற்பொழிவுகளும் அமைந்திருந்தன. அவருடைய எழுத்துக்கள் காஞ்சி என்கின்ற பத்திரிகையில வந்த போது இருந்தாலும் தம்பிக்குன்னு கடிதம் எழுதுவாரு, அல்லது அவருடைய மேடை பேச்சுகளிலே பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் பேசுவதற்கு மாற்றாக தமிழ் மரபுப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு சொற்பொழிவை உலக அரசியல் வரலாற்று எழுது துணுக்குகளை சொல்லக்கூடிய ஒன்றாகவே அமைந்திருக்கிறது. ஏறத்தாழ அவர் முன்னால் இருக்கக்கூடிய கூட்டங்களை எல்லாம் ஒரு 2 மணி நேரம் பேச்சளவிலே அவர்கள் ஈர்த்து அப்படியே உட்கார வைத்து விடுவார்கள். அவர் பேசுறதுக்கு அப்புறமும் அதை பற்றி நிறைய பேர் விவாதித்தது உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த மேடை பேச்சை ஒரு உத்தியாக பயன்படுத்திய நிலை நீங்க பார்த்தாச்சுன்னு சொன்னா பின்னாலே வந்திருக்கக்கூடிய திராவிட கட்சிக்காரங்களாலேயே எவ்வளவு மலினப்படுத்தப்பட்டு விட்டது என்பதெல்லாம் நாம தெரிந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாம ஒரு தனி மனிதன் நிலையில பார்க்கிற போது ஏன் இந்த அவலம்? பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை துணைவேந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிற மாநில மொழியிலே புனைவுகளை படைக்கிறார்கள், பொதுவான விவாதங்களிலே பங்கேற்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஏன் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தங்களை ஆளாக்கி கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
அப்ப இவங்க யாருக்கு வருடியாக இருக்கிறார்கள்? நாம ஒரு நியாயமான ஒரு கதையை எழுதணும்னு சொன்னா யாருக்காவது ஒரு சார்பை எடுத்து விடுவோம். அப்ப சார்பை எடுத்து விடுகிற போது ஆளக்கூடிய கட்சியினருக்கு எதிராக ஒரு கருத்தை நாம சொல்ல வேண்டி வந்து விடுமோ? ஆனா நமக்கு எதுக்கப்பா? அது எங்க இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, நரி நம்ம மேல வந்து பாயாம இருந்தா சரி அப்படிங்கிற நிலைப்பாடுல தான் கல்வி புலத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே இயங்கி கொண்டு இருக்கிறார்கள். அதைத்தான் பேராசிரியர் கந்தசாமி அவர்கள் நான் நினைக்கக்கூடிய எனக்கே ஒரு ஓர்மை ஏற்படுத்தக்கூடிய தன்மையிலே இந்த கட்டுரையானது அமைந்திருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த விஷயத்தையெல்லாம் இணைத்து கொண்டு அந்த கட்டுரையை பார்த்தா தான் அந்த தனி மனிதம் கலக எழுத்து அப்படிங்கிற ஒன்றை நாம முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள முடியும். ரொம்ப நன்றி பேராசிரியர் கந்தசாமி அவர்களே. அடுத்தது அவங்க யார், முத்தையன் சார் வர்றாங்களா? இருக்காங்களா? ஐயா வணக்கங்க. வாங்க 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 ஐயா, இந்த கட்டுரையை படிக்கும்போது சில சில விஷயங்கள் நம்ம நினைவுக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியும் நீதி கட்சி பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப நீதி கட்சியினுடைய தோற்றங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது அன்றைக்கு இருந்த அதிகார வர்க்கத்துல அதிகாரத்துல வந்து இருந்தவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அப்ப இந்திய அளவுல அல்லது தமிழக அளவுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் ஆட்சி அதிகாரத்துல உட்கார முடியலையே, அவர்களுக்கான விடுதலை வந்து இன்னும் வந்து கிடைக்கப்படலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ள இருந்து அது சிந்தனையா மாறி அங்க என்ன சிந்தனை உருவாகுது, வலுப்பெறுது அப்படின்னு பார்த்தோம்னா பார்ப்பனர் அல்லாதார் என்கிற ஒரு சிக்கல் இங்க வந்து இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிற அந்த பிரச்சனைய நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா இலக்கிய அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கிறது அல்லது தியரிட்டிக்கல் அடிப்படையில நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அமைப்பியல் சார்ந்த சிந்தனை அடிப்படையில நம்ம பார்க்க முடியும். அப்ப இந்த சமூகம் ஏதோ ஒரு வகையில இருமையாக பிரிந்திருக்கிறது, ஏதோ ஒரு வகைப்பாட்டுல நம்ம என்ன பண்ண முடியும், அடைக்கிற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இந்த இருமை எதிர்வு என்பது எதுவாக இருக்கிறது அப்படின்னா இங்க ஆண்டான் அடிமை என்கிற அந்த சூழல். சரி, இப்ப நம்ம இந்த பிரிவினையை நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது. இந்த பிரிவினையை நீக்குவதற்கு அல்லது இங்க இருக்கக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போதுதான் இங்க நம்ம என்ன பண்றோம், அடிமை என்கிற சூழலை மாற்றணும் அப்படின்னு சொன்னா அடிமை விலங்கை வந்து உடைத்தெறியணும் அப்படின்னு வரும்போது திரும்ப அவர் என்னவாக மாற்றப்படுகிறாருன்னா ஆண்டானாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். அப்ப ஆண்டான் அடிமை என்கிற இந்த எதிர்வுகள்ல இருந்து அடிமையை வந்து மேலோக்குவது, உயர்த்தி பிடிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அந்த அடிமையாக இருந்தவர் ஆண்டானாக மாறுகிறார், ஆண்டானாக இருந்தவர் அடிமையாக மாறுகிறார் என்கிற இந்த போக்குகள் தான் நீடிக்கும். ஆனா இந்த போக்குகளை நிலைபெறு அடைய விடாமல் தடுப்பதற்கு இன்னொரு விஷயம் தேவைப்படுகிறது. அதுதான் எதிர்ப்பு குரல் அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த கட்டுரை வந்து முன்மொழிகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அழகிய பெரியனுடைய ஒரு தோப்பு என்கிற ஒரு கதை நமக்கு தெரியும். தோப்புல வேலை பார்க்கக்கூடிய ஒரு கதை. அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா தன்னுடைய மகனினுடைய இறப்புக்காக அந்த தோப்புல இருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். எஜமான் என்ன பண்ணிடுவாரு, ஒரு சின்ன பையனை போய் மரம் ஏறுறா, தென்னை மரத்தை ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பறிச்சு போடுறான்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுனால அந்த பையன் என்ன பண்ணியிருப்பான், மரம் ஏறியிருப்பான், அங்க இருந்து கீழே விழுந்திருப்பான், செத்து போயிருப்பான். அப்போ அந்த ஒரு விரக்தி இருக்கு பாருங்க. அந்த அம்மா என்ன பண்ணிடும் அப்படின்னு சொன்னா அந்த இறப்புக்கு அப்புறம் வெளியில போயிடும். அங்க பாதுகாப்பு வேலைகள்லாம் செய்து அந்த குடும்பமே வெளியில போயிடும். ஆனா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பையன் படிச்சு ஏதோ ஒரு வகையில பொருளாதார அளவுல முன்னேறி திரும்ப போய் அதே அவங்க வேலை பார்த்து அதே அந்த நிலத்தை வந்து வாங்குறதுக்கான வசதி வாய்ப்புகளோட போகும்போது அங்க ஏற்கனவே இருந்த அந்த ஜமீன்தார் இப்ப என்னவா மாறி இருக்கிறாருன்னா உழைப்பாளியா, தொழிலாளியா மாறி இருப்பார். அப்ப ஒரு ஆண்டான் அடிமையாக மாறுவது என்கிற ஒரு சூழல் அங்க வந்து அந்த கதையில வந்து நமக்கு ரொம்ப பிடித்தமான கதை, மறுக்கல. ஏன்னா சூழல் மாறும் நம்பி ஒரு கட்டத்துல அடிமையா இருக்கிறவன் ஆண்டானா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு கதையா அந்த கதை ஒரு காலகட்டத்துல இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த பார்வை சரியான பார்வையா அப்படின்னு பார்க்கும்போது இல்ல, அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா இடம் மாறி இருக்கு, இருக்கை மாறல, அப்படியேதான் இருக்கு. நபர்கள் நம்ம மாறி இருக்கிறாங்க,
நபர்கள் மட்டும்தான் மாறி இருக்காங்க, ஆனா இருக்கை அப்படியே தான் இருக்குது. ஆண்டானாகவும் அடிமையாகவும் தான் அந்த இருக்கை வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம அதை வந்து அந்த கதை இன்றைக்கு பொருத்தமான ஒரு கதையா இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அதையும் நம்ம விமர்சனத்துக்கு உட்படுத்தணுங்கிற இடத்துக்கு நகர்றோம். அப்ப இந்த கட்டுரை எதை பேசுகிறது அப்படின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே சொல்றதுதான் பின்னவீனத்துவம் சார்ந்த பார்வை அப்படின்னு வரும்போது அது என்ன பண்ணுது, எதை ஒன்றையும் கேள்வி கேட்கணும், எதை ஒன்றையும் கட்டுடைக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகரும்போது அங்க ஒரு கலக குரல் தேவைப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப திமுகவினுடைய பின்னணி, அதிமுகவினுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு பெரியார் அந்த வகையில துணை செய்தார் அப்படின்னு பார்க்கும்போது பெரியார் ஏற்கனவே இருக்கக்கூடிய சாதி அமைப்புகளுக்கு எதிராக கலக குரலை உருவாக்கியவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கிறோம் பாருங்க. அந்த கலக குரல் தான் எடுத்த உடனே என்ன பண்ணல, கட்சி ஆரம்பிச்ச உடனே ஜெயிச்சிடல. திமுக என்கிற ஒரு கழகம் எடுத்த உடனே என்ன பண்ணல, ஆட்சிக்கு வரல. சரி, அதை தாண்டி நீதி கட்சியாக இருக்கும்போது அவங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பல்வேறு விதமான போராட்டங்களை சந்திச்சிருக்கிறாங்க. அதுவும் அவங்க ஆட்சிக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1935களுக்கு பிறகு அவங்க தோல்வியை தான் தோல்விகள் தான் உள்ளாகினார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப வெற்றி என்பது அப்படி இல்லை. அப்ப இருக்கக்கூடிய நிலைமையை மாற்றுவதற்கு, அரசியல் சூழலை மாற்றுவதற்கு அவர்கள் என்னவாக இருந்தார்கள் அப்படின்னு பார்க்கும்போதுதான் பெரியார் தனித்துவமாக செயல்பட்டார், கலகவாதியாக செயல்பட்டால், கலக குரலாக செயல்பட்டார் அப்படிங்கிற பல விஷயங்களை பார்க்கிறோம். அவரை பின்தொடர்ந்து பலரும் என்ன பண்ணாங்க, கலக குரலுக்கு ஆதரவாக இயங்கினார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப இந்த தனித்து வந்த கலக குரல் தான் இந்தி எதிர்ப்பு முதலான பல விஷயங்கள் தான் திமுகவை இன்றைக்கு வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு, ஆட்சி பீடத்துல உட்கார வைப்பதற்கான ஒரு காரணமாக இருந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்கறதும், அதை தாண்டி இன்னொரு கட்சி புதிதாக ஆட்சி கட்டல அமர்றதுமான ஒரு சூழல் இருக்கு. இந்த தன்மை போதுமானா இல்ல இதையும் தாண்டின, இதையும் நிலைகுலிக்க செய்யக்கூடிய இன்னொரு கருத்தியல் வரணும், கலக குரல் உருவாக்கணும், பரீட்சார்த்தமான பல்வேறு விஷயங்கள் உருவாக்கப்படணும் அப்படிங்கறத இந்த கட்டுரை முன்மொழியக்கூடிய செய்தியா இருக்கிறதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் என்னதான் பக்தி இலக்கியங்கள்ல சிவன் பெருமாள் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருந்தாலுமே கூட இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிற இடங்கள்லாம் இருக்கு பாருங்க, இது ஒரு வகையான கலக குரல் தான். அப்ப சித்தர்களுடைய பாடல்கள் என்னவாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய பக்தி மரபை உடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு எங்க உருவாச்சு அப்படின்னு சொன்னா சித்தர் மரபுகள்ல உருவாச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப இன்னும் நம்ம இலக்கிய அடிப்படையில பார்க்கும்போது சங்க இலக்கியம் என்பது தனிப்பாடல் திரட்டாக தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த தனிப்பாடல் திரட்டுல எது ஒண்ணுமே என்ன பண்ணல, முழுமையான வரையறைக்கு உட்படாம இருக்கக்கூடிய ஒரு சூழல். அங்கதான் ஏற்றத்தாழ்வுகள் இல்லைன்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா அதை தாண்டி காப்பிய காலங்கள் வருகிறது, பக்தி இலக்கிய காலகட்டங்கள் வருது. இது எல்லாமே என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஒரு வகையான கலக குரல் இல்லாத ஒரு சூழலை திரும்ப உருவாக்கிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனாலதான் இந்த பக்தி இலக்கிய காலகட்டங்கள்லாம் ஒரு மாதிரியான சாதிய தன்மை என்பது, மதத்தன்மை என்பது வேரூன்றி போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ப ஒரு கலக குரல் என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மனித சமூகத்துக்கு ஒரு சமத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில தான் நம்ம இந்த ஆண்டான் அடிமை முறைய நீங்க கட்டுரையில வருது. பாசிசம் சார்ந்த செயல்பாடாகட்டும் சரி, ஸ்டாலினிசம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமாகட்டும் சரி, அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டான் அடிமை சிந்தனையாகத்தான் இருந்துச்சு ஒழிய அதை என்ன பண்ணல, தகர்த்துட்டு அதை தாண்டி நம்ம வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க வந்து நடக்கல. அந்த விஷயம் நடந்திருந்தது அப்படின்னு சொன்னா அங்க ஒரு பெரியார் தோன்றி இருப்பார், அங்க ஒரு அம்பேத்கர் தோன்றி இருப்பார், அங்க ஒரு காரல் மார்க்ஸ் தோன்றி இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த கட்டுரை முன்மொழியுதோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப அந்த விஷயம் தோன்றி இருந்தது அப்படின்னு சொன்னா இங்க ரசனை என்பது வெகுசன ரசனையாக மாறாமல் தனித்துவ ரசனையாக மாறி இருந்திருக்கும் அப்படிங்கிறதுதான். அதைத்தான் தமிழ் இளைஞர்கள் இன்னைக்கு சரக்கு மயமாதலிருந்து விலகணும் அப்படின்னு சொன்னா இங்க என்ன சிந்தனை உருவாக்கணும் அப்படின்னா வெகுசன பார்வை உருவாக்க கூடாது அப்படிங்கறதுதான் இந்த கட்டுரையினுடைய நோக்கமா இருக்கு. அப்ப பொது புத்தி சார்ந்திருக்கக்கூடிய எழுத்துக்களை உற்பத்தி செய்யாத எழுத்து முறைகள், பரீட்சார்த்தமான எழுத்து முறைகள் உருவாக்கப்படணும் அப்படிங்கிறது இந்த கட்டுரையினுடைய நோக்கமா இருக்கதான் நான் பாக்குறேன். அப்ப பொது புத்தி சார்ந்த எழுத்துக்கள், யதார்த்த முறையில் எழுதக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே எதுக்கு சார்பா மாறுது அப்படின்னு சொன்னா இந்த சரக்கு மயமாதல், வெகுசன ஈர்ப்பு, உலக மயமாதலுக்கான சார்பு எழுத்துக்களாக மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த உலகமயமாக்குதலை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அதற்கு தனி மனித சிந்தனை என்பது, தனித்துவ சிந்தனை என்பது அவசியப்படுது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் உலகமயமாக்கல் என்பது எல்லோருக்கும் எல்லா உரிமையும் எல்லாவற்றையும் கிடைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி தந்திருக்கிறது அப்படின்னு இல்ல.
அதை தாண்டி இங்க என்ன பண்ணிருக்குது அப்படின்னு சொன்னாக்க எல்லாரையும் என்ன பண்ணிருக்குது, தெரு தெருவா வகுத்து வச்சிருக்கு. எல்லா தெருவுக்கும் நான் சப்ளை பண்றேன், நீ அப்படியே இரு அப்படிங்கிற ஒரு கருவிமயமான ஒரு பார்வை தான் உருவாக்கி வச்சிருக்குதே தவிர, ஒரு அடிமை மனோபாவத்தை தான் திரும்ப திரும்ப உருவாக்கி வச்சிருக்குதே தவிர உலகமயமாக்கல் பெரிய விடுதலை எல்லாம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு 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 அடிப்படையான ஒரு விஷயத்த இந்த கட்டுரை ஆழமா பேசுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப கருவி பார்வை என்பது அடிமை மனத்தை திரும்பவும் திரும்ப வளர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதா நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்ப கும்பல் கலாச்சாரத்திலிருந்து விலகணும் அப்படின்னு சொன்னா இங்க ஒரு தனித்துவ பார்வை என்பது வளர்க்கப்படணும். வெகுசன வாசகர்கள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது. அப்ப கல்கி முதலான பலரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெகுசன ஈர்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய எழுத்துக்கள் வெகுசன ஈர்ப்பாக மாறியது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த வெகுசன ஈர்ப்பு என்பது தமிழ் தேசியத்திற்கான பெரிய ஒரு இழப்பா தான் பார்க்கிறாங்க. தமிழ் தேசியம் உருவாவதற்கான ஒரு பெரிய பின்னணியாக தான் அதை பின்னடைவா தான் அந்த சூழலை பார்க்க முடிகிறது. உண்மையான தமிழ் தேசியத்தை உருவாக்கப்படணும் அப்படின்னு சொன்னா அங்க வெகுசன ஈர்ப்பு என்பது தேவைப்படல, தனித்துவ அடையாளம் இருந்தாவே போதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கட்டுரை பேசுறதா பார்க்கலாம். அப்ப அந்த கும்பல் கலாச்சாரம் வேண்டாம் அப்படிங்கிறது, தமிழ் தேசியத்தை வளர்ப்பது அப்படிங்கிறது இந்த கட்டுரையினுடைய மிக முக்கியமான அடையாளமா நம்ம பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி தனித்துவத்தை மீட்டெடுப்பது அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒன்றா அந்த கட்டுரை பேசுறதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நன்றிங்க. பேராசிரியர் முத்தையன் அவர்கள் அந்த எதிர்ப்பு சிந்தனை அப்படிங்கிறத அதில் வரக்கூடிய சில கருத்தியல் சார்ந்த சொற்களுக்கு அவர் ஒரு புதிய பரிணாமத்தை நமக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். பரிணாமமும் அதன் மூலமாக நம்ம பெறப்பட்டது அப்படிங்கிறதான் நமக்கு மனசில் கொள்ள வேண்டிய ஒன்று. இப்போ நீங்கள் இன்னைக்கு பார்த்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் நிறைய உதாரணங்கள் நம்ம பார்க்குறோம். தென்பகுதியிலிருந்து எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் முதலில் இலக்கியத்திலே ஆரம்பிக்கிறார்கள். இலக்கியத்தை கதைகளாகவோ நாவல்களாகவோ எழுத ஆரம்பிக்கிற போது ஏதோ புதுவிதமான எழுத்துக்களை நாங்கள் ஏற்படுத்துகிறோம், தோற்றுவிக்கிறோம் அப்படிங்கிற எழுதுறாங்க. அது யாராக இருந்தாலும் சரிதான், பின்னாலே அவர்கள் எதிரே போய் அடைக்கலமாகி விடுகிறார்கள் சொன்னா அந்த எழுத்து என்பது காட்சி வடிவத்திற்கு போகக்கூடிய சினிமாவிலே போய் அவர்கள் ஐக்கியமாகி விடுகிறார்கள் அல்லது சங்கமமாகி விடுகிறார்கள். சினிமா அப்படிங்கிறது ஏதோ ஒரு தனி மனிதன் திரையில பார்க்கக்கூடிய ஒன்று என்று மட்டும் நாம் நினைக்க கூடாது. அந்த திரைப்படம் அப்படிங்கிறது யாருடைய மூலதனத்தினால் தயாரிக்கப்படுகிறது, அந்த மூலதனம் எதற்காக அங்கே விதைக்கப்படுகிறது, அது எப்படியெல்லாம் விளைச்சல் தரும் என்கின்ற ஒரு லாப நோக்கெல்லாம் உள்ளே அடைஞ்சிருக்கிறது. அப்ப அங்க தவறாக பயன்படுத்த போகிற ஒரு எந்திரத்திற்கு இந்த எழுத்தாளன் ஏதோ சிறுகதையிலேயோ நாவல்களிலேயோ புதிய புதிய எழுத்து ரூபங்களை கொண்டு வருகிறோம்னு சொல்லக்கூடியவர்கள் கூட அந்த மோசமான எந்திரத்தினுடைய ஒரு திருகாகத்தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே திரைப்படம் அப்படிங்கிறதும் இப்ப நீங்க வீட்டுல பார்த்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா தொலைக்காட்சிகள், இந்த தொலைக்காட்சிகள் மூலமாக அவர்கள் என்னமோ புதிய சிந்தனைகளை எல்லாம் நாங்க ஏற்படுத்த போகிறோம், அதன் மூலமா அவன் என்னத்தை பெறணும்னு நினைக்கிறான்னு சொன்னால் இன்றைக்கு தொலைக்காட்சியில வரக்கூடிய இந்த தொடர்கதைகளை எல்லாம் யார் பார்க்கிறார்கள் என்பதை அவன் மையம் போடுறான். அதிகமாக வீட்டிலே இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு சென்று மீதி பொழுது வீட்டிலே கழிக்கக்கூடிய பெண்களுக்காகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த ஒரு 7 மணியிலிருந்து வரக்கூடிய தொடர்கள் எல்லாமே இருக்கின்றன. ஆகவே அவர்கள் மூலமாக இந்த விளம்பரங்கள் மூலமாக வருமானம், இப்படி ஒவ்வொரு திரைப்படமாக காட்சி ரூபத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அவருடைய லாபம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை ஈட்டுவதற்காகத்தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த தன்மை என்பதைத்தான் நாம தமிழ் சமுதாயத்தை நோக்கி எழுப்பக்கூடிய ஒரு மன அலசல் நிபுணராக நாம இருக்க வேண்டும், நம்முடைய எழுத்து வர வேண்டும் என்கின்ற ரீதியிலே நாம பார்க்கணும். இது முத்தையன் சார் அவர்கள் சொன்னது என்னுடைய மனதில் ஏற்படுத்திய ஒரு சின்ன எண்ணப்பாய்ச்சல். இப்போ ராஜாஜே சார் இருக்காங்க, அவங்க பேசுறாங்களா? ராஜாஜே இருக்காங்களா?
சார் நான் வெளியே இருக்கேன் சார். சரி சார், பரவாயில்ல. பேராசிரியர் வேற யாராவது நமக்கு பாப்பையா சார் வேற யாரும் இருக்காங்களா? இல்லைன்னு சொன்னா நம்ம நான் இருக்கேன். பாப்பையா சார் சொல்லுங்க. பாப்பையா சார் சொல்லுங்க. பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை வழங்கினார்கள். நான் வந்து ஒரு பொது வாசகன் என்ற முறையில இந்த கட்டுரையை படித்ததும் இந்த வெகுசன ரசனை ஈர்ப்பை மாற்றுவது, எதிர்ப்பு சிந்தனையை வளர்ப்பது அப்படிங்கிறதுல ஒரு ஊடகங்களுடைய தோல்வி பெரிய அளவுல. இப்ப நமக்கு ஊடகங்களுடைய உதவி இல்லாதது. இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, அண்ணாவுடைய கட்டுரை வந்து காஞ்சி பத்திரிகையில வந்து படித்தது, அதெல்லாம் பத்தி எடுத்து சொன்னீங்க. இப்போ இந்த மாதிரியான இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயங்களையே எந்த இலக்கிய இதழ்களிலும் நம்ம பார்க்க முடியறதில்லை. இந்த சிந்தனை ஓட்டத்தை நீங்க எங்கேயாவது நம்ம இதழ்கள்ல வந்து தீவிர வாசகர்கள் வாசிக்கிற இதழ்கள்லாம் கூட நம்ம பார்க்க முடியறதில்லை. அந்த அளவுக்கு சமரசமாய் போயிட்டோம். இந்த கல்வி புலமும் அந்த காலத்து திராவிட இயக்கங்கள் வளர்ந்த பொழுது கல்வி புலம் வந்து பெரிய பங்களிப்பை செய்தது. இயக்கத்தை சேர்ந்தவர்களை வந்து கல்லூரியில் உள்ள தமிழ் மன்றங்களை எல்லாம் வரவழைத்து அவர்களை பேச சொல்லி அந்த கருத்தியல்ல வந்து வலுவேற்றியது. இளைஞர்கள் வந்து நிறைய பேர் பின் வந்தார்கள். இப்ப அந்த மாதிரி தனித்துவ சிந்தனையுடைய ஒரு ஆட்களை வந்து கல்வி புலம் அறிமுகப்படுத்துறதும் இல்லை, ஊடகங்கள் அறிமுகப்படுத்துறதும் இல்லை, இதழ்கள் அறிமுகப்படுத்துறதும் இல்லை. ஊடகங்களுடைய சக்தி பெரிய அளவில் இருக்கிற போது இந்த மாதிரியான சிந்தனைகள் வெகுசன ஈர்ப்பை குறைக்க வேண்டிய, ஏன் வந்து ஒரு நடிகர் பின்னால இப்படி ஒரு பெரிய கூட்டம் தெரியணும் அப்படின்னா அவர்களே ஊடகங்களே அவனை வச்சுதான் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறான். பத்திரிகைகளே சினிமாக்காரங்களை பற்றி எழுதிக்கிட்டு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களால அந்த காரியத்தை பண்ண முடியல. ஆக இங்கே ஒரு எதிர்ப்பு சிந்தனை வளருவதற்கான சூழ்நிலை நமக்கு இல்லை. இது மாறினால்தான் இந்த மாதிரியான வெகுசன ஈர்ப்பை மாற்ற முடியும். அதற்கு ஊடகங்களுடைய பங்களிப்பு பெரிய அளவில் வேணும். அந்த மாதிரி ஊடகங்களை இப்ப ஒரு ஒரு சினிமா நடிகர் வந்து ஒரு டிவி சேனல்ல வந்து தொடங்கிடுறாரு. ஆனால் இடதுசாரிகளுடைய சார்பில் எங்கேயாவது ஒரு ஊடகம் வந்து நம்மளால உற்பத்தி பண்ண முடியாது, ஊடகத்தை உருவாக்க முடியறதானா? இல்லை. இப்ப இந்த ஊடக பங்களிப்பும் கல்விப்புல பங்களிப்பும் இல்லாமல் இந்த வெகுசன ஈர்ப்பு குறைவது மிகவும் கடினம் என்று நான் நினைக்கிறேன். நன்றி. ரொம்ப ஒரு முக்கியமான கருத்து. கல்வி புலத்தை பற்றி நாம ஏற்கனவே திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஊடகங்கள் அப்படிங்கிற போது நாம வெளிப்படையாக கூட பேசலாம். சன் நியூஸ் ஆகட்டும் அல்லது சன் லைஃப் ஆகட்டும் அல்லது அந்த அவர்கள் ஒளிபரப்பக்கூடிய தொடர்களாகட்டும், அவங்க காலையில எப்ப நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்கிறார்கள், எப்படி நிகழ்ச்சிகளை முடிக்கிறார்கள், ஒரு நாள் நிகழ்ச்சியை மட்டும் நீங்க உற்று கவனித்தால் போதும். அந்த தொடர்களுடைய தாத்பரியங்கள் என்னென்ன, அந்த தொடர்கதைகள் தொடர்ந்து அந்த திரைகளிலே வருவதற்கு யார் யார் விளம்பரதாரர்களாக உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த விளம்பரதாரர்கள் யாரை குறிவைத்து தங்களுடைய விளம்பரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதுவும் கூட வந்து இவங்க பெரிய பகுத்தறிவு சிந்தனையை நாங்கள் சொல்ல போகிறோம் என்று பாராளுமன்றங்களிலேயும் நம்முடைய சட்டசபையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு வீடுகளிலேயும் அடுக்கலைக்குள் செல்லக்கூடிய தங்களுடைய இந்த ஒளிபரப்பு ஊடகங்கள் என்ன நிகழ்த்தி விட்டன அப்படிங்கிற கேள்வி நாம தனிப்பட்ட முறையில தான் கேட்கணும். கேட்டா கூட நமக்கு என்ன பயமா இருக்கு, அவன் என்ன மாதிரி நம்மளை செஞ்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறது. அப்ப இந்த பயத்தை எல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு பார்வை, ஒரு எழுத்து தன்மை உருவாகணும். அது உருவாவதற்கு தடையாக இருக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்தினுடைய உளவியல் என்ன என்பதையும் நாம கொஞ்சம் பார்த்தா தான் அதுக்கு மாற்றான ஒன்றை சொல்லலாம். ரொம்ப அழகாக பாப்பா சொன்னாங்க. ஊடகங்கள் அப்படிங்கிற நான் குறிப்பிட்டே சொல்கிறேன். அது ஜெயா டிவியா இருந்தாலும் சரிதான், அல்லது சன் டிவியா இருந்தாலும் சரிதான், அல்லது விஜயகாந்தனுடைய டிவியாக இருந்தாலும் சரிதான், யாருடைய டிவியாக இருந்தாலும் சரிதான். இனிமேல் இப்பொழுது வரக்கூடிய விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ளேயே அவங்க வந்து இப்பொழுது அவருடைய விசிறிகளைத்தான் மையப்படுத்தி இருக்கிறார்கள். இனிமேல் வீட்டுக்குள்ள அவங்க வரணும், வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி பொம்பளை ஆட்களுடைய கவனத்தை பெறணும், ஓட்டுகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய வேண்டியிருக்குது, அவங்களும் ஒரு தனி சேனல் ஒன்ன தொடங்கத்தான் செய்வார்கள். இப்படி ஏன் கரப்டிவாக இருப்பதற்கு ஏன் இந்த தமிழ் சமூகம் இடம் கொடுத்து கொண்டிருக்கிறது, இவங்களுடைய உளவியல் என்னதான் இருக்கு அப்படிங்கிற நம்ம மண்டை போட்டு
கொஞ்சம் அலசினா தான் நமக்கு அது பற்றிய விடைகளை நாம அதை நோக்கி பயணிக்க முடியும். பாப்பையா சார் சொன்ன சிந்தனையானது எனக்கு மனதுக்குள்ளே தோன்றியது. இப்போது நாம நண்பர் ராஜா அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைக்க வருகிறார்கள். அவர்களை உங்கள் சார்பாக பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வணக்கம் ஐயா, மிக்க நன்றி ஐயாவுக்கும் இங்கே இன்று அமைப்பிற்கும். நான் பேசுறது கேக்குதாங்கய்யா? கேக்குதுயா. நன்றிங்க. நிறைய விஷயங்கள் முன்னாடி பேசின தோழர்கள் அனைவரும் மிக முக்கியமான விஷயங்களை தொட்டி காட்டியிருக்கிறாங்க. அந்த வகையில எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக இருக்கிறது. 3 விதமான அரசியலை எல்லாருமே தொட்டாங்க. நம்மளுடைய சுச்சுவேஷன்ல இருந்து, நம்மளுடைய விஷயங்கள்ல இருந்து யோசிக்க பார்க்கும்போது, அதாவது சனாதனம் ஜனநாயகம் அப்படிங்கிற பின்னணியில யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு எதெல்லாம் சிக்கலா இருக்கு, இந்த எதிர்ப்பு சிந்தனை உருவாகாமல் இருக்கிறதுக்கு எதெல்லாம் சிக்கலா இருக்கு அப்படிங்கும்போது, இந்த ஒட்டி நிற்றல் விலகி நிற்றல் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம அகன்று நிற்றல்னு ஒரு விஷயத்தை அடிக்கடி நம்ம பார்த்துருக்கோம். தமிழன் இந்த கான்செப்டை உருவாக்கி இருக்கிறார். அதை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த 3 சிந்தனையிலுமே மொழி சிந்தனை தான் முக்கியம் அப்படின்னு ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புறேன். எதுனா கழக சிந்தனையா இருக்கட்டும், செயல் வடிவ சிந்தனையாக இருக்கட்டும், அல்லது அகம் சார்ந்த மன அலசல் சிந்தனையா இருக்கட்டும், அல்லது இலக்கிய சோதனை எழுத்துக்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குள்ளேயும் மொழி தான் ஆப்ரேட் ஆகுதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எல்லாத்துக்குள்ளேயும் மொழி தான் ஆப்ரேட் ஆகுதுங்க போது இதுல இலக்கியத்துல அதிகமான பங்கு. அப்ப இப்ப இலக்கியத்தாலதான் இந்த சமூகத்தை மாற்ற முடியுங்கிறது கிட்டத்தட்ட நம்ம புறவயத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரும். கத்தி எடுத்து போராடுவது, போய் இடத்துல உட்கார்றது, ஒரு உண்ணாவிரதம் இருப்பது, இதுதான் சிறந்த போராட்ட முறையாகவும் அதுதான் உயர்ந்தாகவும் நினைக்கிறோம். நம்ம அதை தப்புன்னு நம்ம சொல்லலை. அதுக்கு அதிகம் கொடுக்குற முக்கியத்துவத்துல ஒரு குறைந்த முக்கியத்துவத்தை கூட எழுத்துலயோ வாக்கிய அமைப்புலயோ பேச்சிலையோ நம்ம கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கத்தக்க அம்சம். ஆனா அதுதான் நம்ம முன்னணியில இருக்கணும்னு தமிழ்னு சொல்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இலக்கியம் வருங்காலத்தில் இலக்கியத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் என்பது ஒட்டுமொத்த சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். தமிழில் தலித் இலக்கியம் தோன்றுமான்னு கற்றதா எழுதினார் தமிழன். அதுக்கப்புறம் தான் தலித்துங்கிற சொல்ல நம்ம டெவலப் பண்றோம். இன்னைக்கு தலித்துங்கிறது பெரிய ஒரு அரசியல் சொல்லாடலாம் மாறினதுக்கு பின்புலத்துல எது இருக்குன்னா எழுத்துதான் இருக்கு. தமிழில் தலித் இலக்கியம் தோன்றுமான்னு கற்றுங்கிற தலைப்பு தான் இருக்கு. அப்ப எல்லாமே நமக்கு இலக்கியத்துல இருந்தா தோட்டுது. சொல்லாடலுங்கிற வார்த்தை இன்னைக்கு பொது வெளியில பயன்படுத்தப்படுது, இலக்கியத்திலிருந்து தான் தொடங்கியிருக்கு. சரியா? அப்புறம் இப்ப சமஸ்கிருதம் உருவானது ஒரு 3% குறைவான மக்கள் தொகையை கொண்டவங்க, சிறுபான்மையா இருக்கிறவங்க எப்படி இந்த சமூகத்தை ஆள முடியுதுன்னா மொழி வழியாக தான் ஆள்றாங்க. புராணம், இதிகாசம், இன்ன பிற இலக்கியங்கள் வழியாக தான் ஆள்றாங்க. இப்ப இலக்கியம் எதனால் ஆனது? மொழியினால் ஆனது. அப்ப அவர்களுக்கு இந்த அமைப்பியல் சிந்தனை வருவதற்கு முன்னாடியே இலக்கிய இதனால உலகத்தை ஆள முடியும், கதைகளால் உலகத்தை ஆள முடியும்னு அவங்களுக்கு தோன்றியிருக்கே. அவங்க அந்த கட்டமைப்பை கையில் எடுத்திருக்கிறாங்களே. அவங்க சிறுபான்மையா இருந்தாலுமே கூட அவங்க நேரடியா சண்டைக்கு சச்சரவுக்குலாம் போகலையே. அவங்க இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அது மிகப்பெரிய கட்டமைப்பா மாறி நிக்குது. அப்ப அதுக்கு எதிராக நம்ம என்ன செய்யறோம்? புறவய அரசியலை கையில் எடுக்கிறோம். நம்ம தோல்வி அடையக்கூடிய இடம் அதுதான். புறவய அரசியல் அவங்க எதிர்த்து அவன் அப்படி பேசுறான் அப்படி பேசுறான், மல்லுக்கு நிக்கிறான். அவன் அதுல மல்லுக்கு நிக்கல, அவன் வேலை அண்டர் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறான். மனசை தவமைக்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். மனசை கட்டமைக்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு அதான் அகத்துக்கு முக்கியத்துவம் தராங்க. இப்ப அகத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இடத்துல நம்மளுடைய தமிழ் சொசைட்டி இல்லை. ஒட்டி நிற்றல் அப்படிங்கிற மனோபாவத்துல என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா, கொண்டாடுவது, பூஜை செய்வது, வணங்குவது, ஷேர் பண்றது, எப்பவுமே அந்த சினிமா பிம்ப மையத்துக்குள்ள பிம்பம் ஈக்குவல் டு உண்மை, பிம்பம் தான் அனைத்துமே அப்படிங்கிற ஒரு பிம்ப கலாச்சாரத்துக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்குள்ள இந்த ஒட்டி நிற்றல் மனோபாவத்தினுடைய தீவிரத்தன்மை நமக்கு தெரியுது. இதை நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த சமஸ்கிருத மயமாதல் என்ன செய்யுது அப்படின்னா, அது இந்த எல்லாத்துக்குள்ளேயும் அது சிறுபான்மை தான், மொழியை கையாளுதுதான், அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தான். அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இன்க்ளூசிவ், அதாவது முதலாளித்துவத்தோட அதிகாரத்தோட இப்படி எல்லாத்தோடய அவங்க கனெக்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க. அதுதான் அவங்க எதோடையும் நம்ம நான் எனக்கு இது மட்டும் போதும், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஒரு கரார் தன்மை நம்ம சொல்றோம்ல, அந்த கரார் தன்மை அங்க இல்லை. ஒரு பிளெக்சிபிலிட்டி இருக்கு. அது என்ன பிளெக்சிபிலிட்டினா எல்லாத்தையும் தன்மையப்படுத்தக்கூடிய ஒரு குணாம்சம் ஒண்ணு அதுகிட்ட இருக்கு. நீ எதை கூப்பிட்டாலும் இப்போ இந்த வாய்க்குள்ள முதல் வாய்க்குள்ள எது போனாலும் போயிடும்டா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு முதல வாய் போல அந்த சமஸ்கிருத சிந்தனை. அது என்ன செய்யுதுன்னா எல்லாத்தையும் அதிகாரத்தோட முதலாளித்துவத்தோட கனெக்ட் செய்யுது. நம்ம
இப்ப நம்ம கிட்ட ஒரு இன்கனெக்ஷன் ஒண்ணு இருக்குல்ல, அது அதுக்கான பிளஸ். அவங்க எதனால வளர்ந்துகிட்டே வராங்க, இன்னைக்கு ஒரு டெக்னாலஜி வருதுன்னா அந்த டெக்னாலஜியை மகாபாரத கதையை கொண்டு பரப்பிட்டு இருக்கிறான். டிவியில பாருங்க, மீடியாவுக்குள்ள வித்தியாச வடிவமைப்புகள்ல அதனுடைய சிந்தனை பரவுது. சிந்தனையோட அடிநாதம் மாற்றப்படலை, ஆனா புற வடிவங்கள் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றன, அக வடிவங்கள் மாற்றப்படலை. ஆனா அந்த அக வடிவங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங். ஏன்னா ஃப்ராய்டோட கான்செப்ட் படிக்கும்போது நமக்கு தெரியுது, இந்த மன உந்துதல், இந்த யூலியா கிறிஸ்டாவும் அதான் சொல்றாங்க, மன உந்துதலை தான் அவங்க குறியீலா பாக்குறாங்க. அதுக்குள்ள இருந்துதான் அதுதான் ரொம்ப முக்கியம்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனாலதான் எழுத்து நடையில கை வைக்கிறாங்க. ஆனா அந்த புரிதல் இல்லாம நம்ம தமிழ் சொசைட்டி, ஆனா சமஸ்கிருதம் வளர்ந்துகிட்டு இருக்கிற வருத்தம் மட்டும் போட்டுட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா புறவயத்துல மட்டும் தான் எதிர்த்துட்டு இருக்கோம். அதனாலதான் அவன் அகவயத்துக்குள்ள இருக்கனால தமிழ் சொசைட்டிக்குள்ள இன்னைக்கு மிகப்பெரிய டாமினேஷனா வளர முடியுது. அப்ப நம்ம எப்படி நம்ம ஏங்கி நிக்கணும்னா, நம்ம இன்க்ளூசிவ் செய்யணும். ஒண்ணு, இந்த இன்க்ளூசிவ் செய்யறதுக்கு நம்ம கிட்ட என்ன குணம் இருக்குன்னா, அகன்ற நிற்றல்னு ஒரு குணம் இருக்கு. அந்த அகன்ற நிற்றல் குணம் என்ன செய்யும் அப்படின்னா, புதுமையை தரக்கூடியது. புதுமையை புதுசா யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு, கிரியேட்டிவ்ங்கிற சிந்தனையை தரக்கூடியது அகன்ற நிற்றல். இந்த அகன்ற நிற்றல் வழியா நம்ம யோசிக்கும் போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம புதுசா யோசிப்போம். நம்ம வந்து இப்ப அம்பேத்கரோட போய் ஒட்டி நின்ட்டீங்கன்னு வச்சுக்க, அம்பேத்கரை தாண்டி அவன் வரமாட்டான். பெரியாரோட போய் ஒட்டி நின்ட்டீங்கன்னு வச்சுக்க, அது பூஜையா. ஏற்கனவே நம்ம சமூகத்துல அந்த மனோபாவம் இருக்குது. ஏன் அவன் போய் ஒட்டி நிக்கிறான் அப்படின்னா, இந்த ஒட்டி நிக்கிற சிந்தனையை உருவாக்கி கொடுத்தது சமஸ்கிருத மையம். இப்ப நம்ம கிட்ட ஒட்டி நிற்றல் சிந்தனை. ஆனா தமிழ் சிந்தனை அகன்ற நிற்றல் தான் சொல்லி கொடுத்துருக்குது. அகம் என்ன சொல்லியிருக்குன்னா, தலைவர் பிரிஞ்சிருப்பான், அங்க இருப்பான், அது வந்து அவனுக்குள்ள ஃபீலிங்ஸ் கிரியேட் பண்ணும், இப்படிங்கிற ஒரு அகச்சிந்தனை. நம்ம கிட்ட ஒரு தமிழ் அகச்சிந்தனை இருக்கு, அது அகன்ற நிற்றல் பேஸ் பண்ணி இருக்கு. அவங்க கிட்ட அகச்சிந்தனை ஒட்டி நிற்றல் பேஸ் பண்ணி இருக்கு. எல்லாத்தையும் உள்வயப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கு. நம்ம எல்லாத்தையும் விலக்கி வைக்கிற டிஃப்ரெண்ட் கான்செப்ட் ஒன்று நம்ம கிட்ட இருக்குது. அந்த சிந்தனையை எடுத்துட்டு வந்தோம்னா நம்ம கிட்ட புதுமையை தரக்கூடிய, கிரியேட்டிவ் தரக்கூடியது அது. இப்போ இந்த கிரியேட்டிவ் தரக்கூடியதை நம்ம எடுத்துட்டு வரும்போது நம்ம என்ன பண்றோம், நம்ம அகத்தை வடிவமைக்கக்கூடிய வேலையை செய்வோம். புதுசா யோசிப்போம், புது வாக்கியங்களை, புது வார்த்தைகளை, புது விஷயங்களை நம்ம யோசிப்போம். அப்படி யோசிக்கிறதுக்கு போது நம்ம உலகத்தோட நம்ம கனெக்ட் ஆகும். இந்த அகன்ற நிற்றல் பண்பு என்ன செய்யும் அப்படின்னா, உலகத்துல இருக்க எல்லா சிந்தனையோட கனெக்ட் ஆவது வைக்கும். இந்த தமிழவன் செய்யக்கூடிய மெத்தடை நான் இப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். அவர் அகன்ற நிற்றல் அடிப்படையில அகத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவங்கிறது தமிழ் ஓர்மையோட தொடர்புடையது. அவர் ஒரு இடத்துல எழுதுறாரு, பிறப்பு இருக்கணும், இந்த பிறப்பினுடைய மூலச்சுனை தான் உனக்கு வந்து படைப்பெழுத்தினுடைய காரணம். படைப்பெழுத்து தோன்றக்கூடியது ஒரு மண் சார்ந்து பிறப்போடு தொடர்புடையதா இருக்கணுங்கிறது. நம்ம வந்து அதை என்னன்னா, நீங்க சாதியவாதத்தோட இணைத்து புரிந்து கொள்ளக்கூடாது. உடனே வந்து பிறப்பு சாதி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த அமைப்பு கிடையாது. அது என்னன்னா, அது ஒரு அன்கான்சியஸ், மொழியில் உருவாக்கக்கூடிய ஒரு அன்கான்சியஸ். நம்மகிட்ட ஒரு ஆதி தொல்கூறு எப்படி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, எச்சங்கள் எப்படி இருக்குது, இது எங்க பழக்க வழக்கம் அப்படி இப்படிலாம் எப்படி சொல்றோம். அந்த தொல்கூறு எப்பயுமே வந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு மனப்படிமம் ஒரு சொசைட்டில உருவாகுதுன்னா, அந்த குழந்தைய அவ்வளவு சீக்கிரம் நம்ம டைலூட் மாற்ற முடியல. அது ஏன்னா அந்த மண்ணோடையும் அந்த குடும்பத்தோடய அந்த பண்பாட்டோட பிணைஞ்சு வளரக்கூடியது. அப்ப கல்ச்சுரல் ரெவல்யூஷனை செய்ய வேண்டியது இருக்கு. அந்த கல்ச்சுரல் ரெவல்யூஷனுங்கிறது தொல்கூறு கிட்ட இருந்து தான் நம்ம வடிவமைக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு தான் நம்ம அந்த அகன்ற நிற்றல்ங்கிற தமிழ் குணத்தை எடுத்துட்டு வரணும். அதுக்கான இடத்த தான் இவர் வந்து தமிழவன் சொல்றாரு. நம்ம எக்ஸ்க்ளூசிவாவே இருக்கிறோம், எல்லாத்தையும் விலக்கி வைக்கிறது நான் மட்டும்தான். இந்த தூய்மைவாதம் ஒண்ணு நம்ம கிட்ட செயல்படுது ஒண்ணு. அதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவ், எல்லாத்தையும் விலக்கி வைக்கக்கூடிய புறவயமாக பார்க்கக்கூடிய பார்வை ஒண்ணு இருந்துகிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தது எதுனா சமஸ்கிருதமயமான பண்பாடு. நம்ம அதுகிட்ட இருந்து கடன் வாங்கி அது சிறந்த சிந்தனை நினைச்சு பயன்படுத்துறோம். மார்க்சியத்துக்குள்ள அகச்சிந்தனையே கிடையாது, ஃப்ராய்டு கிட்ட புறச்சிந்தனையே கிடையாது அப்படின்னு நம்ம வந்து ரா மெட்டீரியலா வாசிக்கிற இந்த மனோபாவம் தான் தப்பு. தமிழ் எப்படி சொல்லி கொடுத்துருக்குன்னா, அகமும் புறமும் வேறு வேறு அல்லன்னு தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. சரியா? ஏன்னா அவன் எல்லாத்தையும் சமஸ்கிருதம் எல்லாத்தையும் அகவயத்துக்குள்ள போட்டு புறத்து கூட என்ன பண்ணுது, ஒரு சூனியத்தில் கொண்டு போய் அகவயமா மாத்திடுது. எல்லாத்தையும் அகத்துக்குள்ள போட்டு முடிச்சு போட்டு வச்சிருக்குது. ஆனா நமக்கு அகத்துக்கு புறத்துக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. அந்த சிந்தனை மரபை கொண்டு வந்து நம்ம புதுமைகளை தொடர்ச்சியா உற்பத்தி செய்யும் போது நம்ம வந்து இந்த இங்க இருக்கிற ஏற்கனவே இங்க உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த பண்பாட்டுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை நாம் நிகழ்த்த முடியும். அதுல அந்த மொழியில நிகழ்த்துதல் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் நனவெளி மனம் மொழியால் ஆனது. அது மொழியால் ஆனது போது அந்த அவங்க ஏற்கனவே மொழியால தான், அந்த சிறுபான்மையான 3% மொழியால தான் இந்த உலகத்தை கட்டமைச்சாதுங்கிறதுக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சான்று. புராணம் தான் இன்னும் நாட்டை ஆள்கின்றது, அயோத்தி சான்று. அப்படி இருக்கும் போது நம்மளுடைய சங்க இலக்கிய அகத்தை கொண்டு தமிழர்களால் ஏன் ஒரு ஒரு இந்த சமூகத்தை ஆளக்கூடிய ஒரு அதிகாரத்தை அடைய முடியவில்லை, ஆளக்கூடிய மனநிலையை உருவாக்க முடியவில்லை, புதுமையை உருவாக்க முடியவில்லை, எல்லாவற்றோடு சேர்ந்து பயணிக்க முடியவில்லை. ஆனா தமிழன் பாருங்க, அந்த அகச்சிந்தனை எடுத்துக்கிட்டு தான் உலக சிந்தனையோட கனெக்ட் பண்றாரு. இப்ப இந்த பின்னணியை பிடிச்சிக்கிட்டு நாம சில கட்டமைப்புகளை புதுமை நோக்கி பயணிக்க வேண்டியிருக்கு. நாம் வந்து ஒட்டி நீற்றிலிருந்து விலகி அகன்ற நீற்றலை நோக்கி சிந்திப்போம். அதன் வழியாக நாம் வந்து புதிய புதிய விஷயங்களை உருவாக்குவோம்.
இந்த இடத்துல உருவாக்கி அளித்தல், கூடி கலைதல்ங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, கூடி கலைதல் புலவர் தொழில்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த உருவாக்கி அளித்தல் இருக்குல்ல, இப்ப உதாரணத்துக்கு ஹிட்லர், ஏன்னா தமிழவன்கிட்ட இந்த உருவாக்கி அளித்தல் குணம் இருக்கு. தமிழவன் இரட்டை சொற்கள் எழுதின மொழிநடையில நடனக்காரியான எழுத்தாளர். அந்த எழுத்து முறையில இப்ப எழுதின அந்த கடைசியா வந்த எழுத்து முறை. ஆமாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, அவரே ஒன்றை உருவாக்கும் போது அவரே அதை கடந்து போறாரு இல்லைங்களா? அது போதும், அவ்வளவுதான், அதோட வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம அதை விட்டுட்டு இப்போ அண்ணாவா பெரியாரே எனக்கு போகுதுன்னு கடைசி வரைக்கும் நினைக்கிறேன். பாத்தியா, இன்னைக்கு வரைக்கும் பெரியார் பேசுறது தான் பேசிட்டு இருக்குமே தவிர பெரியார் பேசுறதே முழுசா பேசாம இருக்கிற ஒண்ணு. பெரியார் பேசுறதை கடந்து யாரும் யோசிக்க மாட்டோம். பாத்தீங்களா, இதுதான் ஒட்டினிட்டல் சிந்தனையுடைய மனோபாவம். இதுதான் சமஸ்கிருத மைய பண்பாடுன்னு நான் சொல்ல வர்றது. சரிங்களா? அதனாலதான் அகன்றிட்டல்ங்கிறது தமிழ் குணம். அது அங்க தூரத்துல இருக்குது. அதை தமிழ் எடுத்துட்டு வந்து பெரியாரோட கனெக்ட் பண்ணி பெரியார நீட்ஸை வரைக்கும் எடுத்துட்டு போறாரு. சரிங்களா? இந்த பின்னணி நமக்கு தேவைப்படுது. அப்பதான் 2008 இனம் அளிக்கப்பட்டதுக்கு மாறாக நாம் இனத்தை ஒரு சுயமரியாதையுடைய இனமாக மாற்றுவதற்கான வேலை திட்டத்துல நம்ம தொடங்குவோம் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். இது எதுக்குன்னா, ஏன்னா ஹிட்லர் இல்லைன்னு எழுதுறாரு சம்பாலாவில். இதுதான் புதுசா எழுதுறதுன்னு நான் சொல்ல வரேன். இதுதான் புதிய பொருள். இப்ப வழக்கமா ஹிட்லர் எப்ப பார்த்தாலும் அதிகாரம்னா ஹிட்லர் பிரிச்சு பாக்குறது, அகன்று நின்று பாக்குறது, தள்ளி நின்று பாக்குறது, உடைக்கிறது. ஏன்னா அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, நாம வந்து புனிதத்துவத்தை உடைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறார். அம்பேத்கர் சாதி அலி தொழில் புத்தகத்துல புனிதத்துவத்தை உடைக்காம நமக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவரு அந்த வேலையை அவரு திட்டவட்டமா சொல்றாரு. அதே மாதிரி சாதிங்கிறது ஒரு பிசிக்கல் ஆப்ஜெக்ட் இல்லைங்கிறார். அம்பேத்கர் அப்ப யோசிச்சிருக்கிறாரு. அது மொழின்னு அவர் சொல்லல, சாதிங்கிறது மொழின்னு தமிழன் சொல்றாரு, அமைப்பியல் சொல்லுது. ஆனா வந்து அன்னைக்கு அவர் அம்பேத்கர் வந்து அது பிசிக்கல் ஆப்ஜெக்ட் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு யோசிச்சிருக்காரு. இப்ப அதே மாதிரி பெரியாரும் வந்து கருத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கவனிக்க முடியுது. சரிங்களா? ஏன்னா சுயமரியாதைங்கிற கான்செப்ட் அகம் சார்ந்தது. அப்ப இவங்கெல்லாம் ஓரளவுக்கு சிந்தனையாளர்லாம் கனெக்ட் ஆகிற இடம் ரொம்ப முக்கியம். அந்த வர்க்க பிரச்சனை லெனின் கனெக்டோட இதை நம்ம கனெக்ட் பண்ணலாம். எதை பெரியாருடைய சுயமரியாதையும் அம்பேத்கருடைய புனிதத்தை உடைத்தல் அல்லது வந்து சமத்துவங்கிறது கற்பனைங்கிறாரு அம்பேத்கர். ரொம்ப முக்கியம் எனக்கு. சுயமரியாதைங்கிறது எப்படி ஒரு கான்செப்டோ அக கான்செப்டோ, சமத்துவங்கிறது கண்ணில் சாத்தியம் இல்லாததுன்னு அம்பேத்கர் சொல்லி அதை கற்பனையாக உருவாக்கி நாம் இயங்க வேண்டுங்கிறாரு அம்பேத்கர். எனக்கு அது முக்கியமானதா படுது. அதே மாதிரி வர்க்க பிரச்சனை இல்லாதவனை நம்ம வந்து லொம்பன்னு அவர் சொல்றது. இப்ப எல்லாமே ஏதோ ஒரு கனெக்ட் பண்ணுது பாருங்க. இது மாதிரி சிறு கூறுகளை எடுத்து கனெக்ட் பண்ணி புதிய சிந்தனையை உருவாக்குவது, இதுதான் பியூர் தியரி அப்படின்னு நம்ம வந்து சொல்றாங்கல்ல மேற்கொள்வது. அது போல நம்ம வேலைகளை நம்ம வந்து நம்ம சூழல்ல செய்யணும். இதுதான் ஒட்டினேட்டில இருந்து விலகி செய்யும் போது நாம வந்து உருவாக்கி அளிக்கக்கூடியவங்களா மாறுறோம். இந்த உருவாக்கி அளித்தல் என்னன்னா, அதிகாரம் நம்மளை வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல மாட்டாமல் அதிகாரத்திலிருந்து தப்பித்தல். உருவாக்கி அளித்தலும் கூடி கலைதலும் என்னமோ, அதிகாரம் நம்மளை வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல மாட்டாது. நீ அதிகாரம் உன்னை பத்தி யோசிக்கும் போதே நீ அதிகாரத்திலிருந்து விலகிடணும். இவன் இவ்வளவு தாண்டா தமிழன், இப்படி தாண்டா அப்படின்னு சொல்லும் போதே தமிழன் நின்னோன்னா மாறி நிற்பாரு. இதாண்டா தமிழன்னு சொல்லும் போது தமிழன் நின்னோன்னா மாறி நிற்பாரு. இதே மாதிரி ஒவ்வொரு அகமனதும் மாறும்போது அதிகாரத்துக்கு எதிரான விளையாட்டை வந்து திட்டமிடலோட செய்யறோம்னு அர்த்தம். இந்த இடத்துல தான் தமிழன் வந்து தன்னுடைய சிந்தனையில மொழிதல் கோட்பாடு 93 உருவாக்குனதுல இருந்து இப்ப அந்த மொழிதல் கோட்பாடு ரீச் எங்கேயே கொண்டு போயிருக்கிறாரு. சண்முகத்தை நான் இல்லைங்கிறாரு. அதுக்கு முன்னாடி நான் தான் முக்கியமானு சொல்லிட்டு சண்முகத்தோட கவிதை தொகுப்புல நான் இல்லை, நானுங்கிறதே இல்ல, ஒளிஞ்சிருச்சு, எழுத்துல மாறிடுச்சுங்கிறாரு. அப்ப அது எப்படி வளர்ச்சி நிலையில புதுசா அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு இல்லைங்களா? இதுதான் நமக்கு சேவை. இந்த உருவாக்கி அளித்தல் அல்லது வந்து கடந்து போதல், அகன்று நீட்டல், இதுதான் தேவை. அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் முன்வைக்கிற விரும்புறீங்க அந்த கட்டுரையின் தொடர்ச்சி. அதே நேரத்தில் நம்ம வந்து ஒட்டி நீட்டல இருந்து விலகி சிந்தனை வழியாக நாம வந்து விலகி நிற்கணும், சிந்தனை வழியாக கனெக்ட் ஆகிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேங்க. நன்றி ராஜா. அவங்க ரொம்ப சொன்னதனுடைய சாராம்சத்தை சொல்லணும்னா, சமஸ்கிருதம் நிற்கக்கூடிய ஒட்டி நிற்றல், நாம செல்ல வேண்டிய அகன்று நிற்றல் அப்படிங்கிற 2 நிலைப்பாடுகள் எடுத்துக்கொண்டு தமிழனுடைய எழுத்துக்கள் பூராவுமே தாண்டி செல்லுதல் அப்படிங்கிற ஒரு உத்தியை கொண்டு அகன்று நிற்றல் முன்னால சொன்னதிலிருந்து இப்பொழுது வேறொரு திசை நோக்கி பயணப்படுகின்ற ஒன்று நமக்கு சொல்றாரு. இந்த மாதிரி அகன்று நிற்றல் மூலமாகத்தான் ரொம்ப 3 முக்கியமான தத்துவவாதிகளை இணைத்து சொன்னாரு. ஒரு செய்திங்க இப்ப இது தமிழ் எடுக்கிற உத்தியெல்லாம் நம்ம நுட்பமா கவனிச்சோம் அப்படின்னா அது என்னன்னா, சமஸ்கிருதம் என்ன பண்பாடு என்ன உத்தியை கையில் எடுத்ததோ அதே உத்தியை அவர் கையில் எடுக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா அது வந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்குதுல, எல்லா சிந்தனையோட கனெக்ட் பண்ணி தன்னை இணைக்கிற மாதிரியே
தமிழவன் எல்லா சிந்தனைகளோடு தமிழ் சிந்தனை கனெக்ட் பண்ணுவார். இந்த இடம்ங்கிறது என்னன்னா இந்த இடம் வந்து ஒரு பூஜித்தல் அப்படிங்கிறதுக்கு எதிரானது. அதே நேரத்துல வந்து அது புதியதை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கும். அதுல ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகாது. இது போதும் அப்படிங்கிற மனநிலை அல்ல, இன்ஃபினிட்டிவ் மனநிலை. இந்த இன்ஃபினிட்டிவ் மனநிலை என்ன ஆகுதுன்னா அதிகாரத்தால வந்து அதிகாரம் எப்பவுமே வந்து அதுக்கு ஒரு கரார்த்தன்மை தேவைப்படுது. அது கரார்த்தன்மை நின்னுக்கும், அது தேவை, இது மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கும். அப்புறம் அதை புதுசு வரும்போது உள்ளிழுத்து போட்டுக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம், புதுசா உருவாக்கிட்டே போயிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா. இது ஒரு இயங்கியல் போக்கு, மார்க்சியம் சொன்ன இயங்கியல் போக்கு. இந்த இயங்கியலை நம்ம வந்து இந்த தமிழ் சிந்தனையோட இந்த கனெக்ட் பண்ற அந்த தமிழனுடைய அந்த செயல் வந்து எனக்கு முக்கியமா இருக்குது. அதுல ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இப்ப அவனும் தான் புதுமையை உருவாக்குறான், சமஸ்கிருத ஆரியப்பன் மட்டும் தான் புதுமையை உருவாக்குது. அதுக்கு எதிரான நமக்கு ஒரு உருவாக்குறதுக்கு காரணம் எல்லாரும் தான் ஆரியத்துக்கு எதிராக பேசுறாங்க தமிழ் சூழல்ல. ஆனா தமிழன் பேசுறது எங்க மாறுபடுதுன்னா ஒரு அட்வான்ஸா எங்க இருக்கு அப்படின்னா இந்த சமஸ்கிருதத்தினுடைய வேரை புரிந்து கொள்ளுதல் இருக்கு. அந்த வேரை புரிந்து கொண்டு எங்க அம்பேத்கர் பெரியாருடைய வழியில இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம மேலோட்டமா இயங்கும் போது, புற வழியில இயங்கும் போதுதான் அது ஆரிய பண்பாடு நம்மளை வந்து உள்ளிழுத்து போட்டுக் கொள்கிறது. நம்ம அகத்தையும் புறத்தையும் இணைத்து இளைஞர்கள் பிராமணியத்துக்கிட்ட இருந்து எழுத்த கடன் வாங்குறாரு. பிராமணியத்தை அவர் வந்து எதிரில் நிறுத்தி உரையாடவே கிடையாது. காணாசு அவர் எடுத்துக்கிறாரு, மௌனி எடுத்துக்கிறாரு, இந்த பக்கம் புதுமை பித்தன் எடுத்துக்கிறாரு, சீமணி இந்த பக்கம் மாணவங்களை எடுத்துக்கிறாரு ரொம்ப முக்கியமா. ஆனா அப்ப எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கட்டுறது, பல உதிரிகளை எடுத்து கட்டுதல். அப்ப அந்த அடுத்து அதுல இருந்து அடுத்து இன்னொரு கட்டுதல் அப்படின்னு கட்டுகளை உருவாக்கி கொண்டே செல்லுதல் இருக்குல்ல. இந்த கட்டுகளை எடுத்து பொது புத்தி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சரிங்களா. அப்படி அந்த ஒரு இயங்கில் போக்கான ஸ்பேஸ் அவர் உருவாக்கி தராருல. இது மாதிரி நம்ம இயங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரோல் மாடலா அவர் மாறுறாருங்க. நன்றிங்க ராஜா. அவங்க சொன்னது நமக்கு ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது. நாம இப்போ பொதுவாகவே இந்த பதிவுகளை பகிர்ந்து கொள்றோம் இல்லையா. நாம வந்து இந்த மாதிரியான எதிர்ப்பு சிந்தனையை எந்த ரூபத்திலே வெளிப்படுத்துவது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழத்தான் செய்கிறது. அவருடைய படைப்பு இலக்கியங்களையோ அல்லது கட்டுரை விமர்சன கட்டுரைகளையோ படிக்கிற போது அதுல ஊடாடி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை தாண்டி நாம என்ன மாதிரி அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து போவது என்பதையும் நம்ம பெரும்பாலும் காணொலி நிகழ்விலே பங்கேற்கக்கூடியவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு ரூபத்திலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம வாழக்கூடிய சமகாலத்துல நம்மை மேல் நோக்கி அல்லது முன்னோக்கி செல்ல விடாதபடி தடுக்கக்கூடிய சக்திகள் எவை என்பதை நாம தெரிந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா. அதுதான் வந்து இருக்கக்கூடியதிலிருந்து தாண்டி போதல் அப்படிங்கிற ஒன்றை நாம் அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி மனப்பதிவுகள் எதிர்ப்பு சிந்தனை என்கின்ற ஒரு கட்டுரை மூலமாக நாம எல்லாருமே சமகாலத்தில் வாழக்கூடிய நாம வந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள், அது சமஸ்கிருதமயமாதல் அது தந்ததா அல்லது நம்ம தமிழ் மரபுப்படி எதையாவது ஒன்றை உருவாக்க முடியுமா அல்லது அதற்கு மேலாக தமிழன் சொல்லக்கூடிய ஒன்றுக்கு மேலாக வேறு ஒன்றை நாம் எப்படியே அடைய முடியும், இந்த மாதிரி மேலும் மேலும் தாண்டி போதல் அப்படிங்கிற ஒன்றை இந்த எதிர்ப்பு சிந்தனை அப்படிங்கிற கட்டுரையை நமக்கு தந்திருக்குன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். சம்பாலா நாவலை படிக்கிற போது கூட எனக்கு மீண்டும் நான் சொன்ன மாதிரி தான் அது ஆர்வலுடைய 2 நாவல்களை ஒட்டியதாக கூட இருக்கிறது. அது நாம ஆங்கிலத்துறை பேராசிரியர்கள் உதவியோடு கானா சுப்பிரமணியம் 2 நாவலையும் மொழிபெயர்த்திருக்கிறார். 1984 அப்படிங்கிற நாவலையும் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அனிமல் ஃபார்ம் என்று சொல்லக்கூடியது விலங்கு பண்ணை என்று மொழிபெயர்த்திருக்கிறாரு. அது தமிழ்லேயே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே மாதிரி நமக்கு சம்பால நாவலை வந்து எப்படி ஆர்வலுடைய ஒரு எழுத்தானது தாண்டி போன ஒன்றாக இருக்கிறது. ஜூலியாவினுடைய நாவல்கள் சிலவற்றையே அவர் பிரஸ்தாபித்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி வேற்றுமொழியில் இருக்கக்கூடிய கலகக்கார அல்லது எதிர்ப்பு சிந்தனை உருவாக்கக்கூடிய படைப்புகள் எல்லாம் எப்படி எழுதப்பட்டிருக்கின்றன ஒரு என்ற ஓர்மையானது நமக்குள் ஏற்படுமே. ஆனால் தமிழவன் எழுத்துக்கள் எனக்கு புரியல அல்லது ஒரே ரீடிங்ல படிக்க முடியல அப்படிங்கிற வாதமானது சரியான ஒன்றாக இருக்காது என்று சொல்லி இன்றைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே நமக்கு நல்ல முறையிலே மேலும் யோசிக்கக்கூடிய, நமக்கு நல்ல முறையிலன்னு சொன்னா சொரியக்கூடிய விதத்திலே இந்த உரைகள் எல்லாம் நமக்கு ஒரு காலம் அமைந்திருக்காது. கொஞ்சம் யோசிக்க வைக்கக்கூடிய எழுத்துக்களாகத்தான்
உரைகளாகத்தான் அவை அமைந்திருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்வையை முன்வைக்கிற போது நம்ம ஏன் இதை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு எழுகிறது. இந்த மாதிரி இன்றைக்கு பதிவுகளை பகிர்ந்த அனைவருக்கும் முறையாக நமக்கு நன்றி கூற வருகிறார்கள். ஆழ்வார்குறிச்சி இங்கே இந்த அமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சுந்தரம் அவர்கள். வணக்கம். சொல்லுங்க ஐயா. ஒரு சின்ன ஒரு அறிந்து கொள்வதற்காக கேட்கிறேன். தமிழனுடைய அந்த கட்டுரையிலே ஒரு இடத்திலே சற்று ஃப்ராய்டு, சற்று மொழியியல், சற்று லகான் என எல்லோரையும் கலந்து கட்டி என்று அவர் தொடர்ந்து எழுதி செல்கிறார். இந்த இடத்திலே இந்த ஃப்ராய்ட், லகான் இவர்கள் உயர்நிலைப்பட்டவர்களாகவும் மொழியியல் அகிர்ணை நிலையிலும் இருக்கிறது. இங்கே புதிய மொழி கையாளுகையை விரும்புகின்ற தமிழனவர்கள் ஏதேனும் ஒரு காரணத்தில் அந்த இடத்தில் எல்லோரையும் என்று அகிர்ணையையும் வேதனையும் இணைத்து சொன்னதுக்கு எதுவும் புதிய அர்த்தம் இருக்கிறதா, அல்லது மொழி இந்த இடத்திலே மொழியியலை உயர்நிலை நிலையில் வைத்து பார்க்கிறாரா, அல்லது தவறுதலாக அது எழுதப்பட்டு விட்டதா என்பதை அறிய தருவீர்களாயின் நல்லது. அடுத்த இதுல நம்ம அது பற்றி நம்ம கொஞ்சம் எனக்கு திருத்துப்புன்னு ஏதாவது நேரத்துல அந்த நேரத்தை தோணிச்ச விட நம்ம சொல்றது அப்படிங்கிறது முறையல்ல. அதனால நீங்க சொன்ன பகுதியை எல்லாருமே குறிச்சு வச்சிருப்பாங்க. குறிச்சிட்டு இது பற்றி நாம் அடுத்த நிகழ்விலே முதல் விவாதமாக வைக்கலாம். வேறு யாராவது நமக்கு மனதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அல்லது இதை மாதிரி கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட நாம இந்த நிகழ்வில் உடனடியாக பதில் சொல்ல முடியாட்டாலும் கூட அடுத்த வாரத்தில் அதை பற்றி நாம் விவாதிக்கலாம். அடுத்த வாரத்துக்குரிய பேசுபொருளை நான் 2-3 நாளில் அனுப்பிடுறேன். நாம் எல்லாருமே சேர்ந்து அதை பற்றி விவாதிப்போம். இப்பொழுது நன்றி கூற வருகிறார்கள் ஆழ்வார்குறிச்சி இங்கே இந்த அமைப்பை சார்ந்தவர்கள். அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 157வது சிறப்பு இணையவழி கருத்தரங்கில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த இணையவழி கருத்தரங்கத்திற்கு வருகை தந்த கருத்துரையாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் அனைவருக்கும் பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகம் மற்றும் ஆழ்வார்குறிச்சி இங்கே இன்று அமைப்பின் சார்பில் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இந்நிகழ்வை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் பாளையங்கோட்டை மேலும் சிவசு அவர்களுக்கும் பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகத்தின் சார்பாகவும் ஆழ்வார்குறிச்சி இங்கே இந்த அமைப்பின் சார்பிலும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த வாரம் புதன்கிழமை இணைய வழியில் சந்திப்போம். நன்றி. நன்றி, வணக்கம்.